Hi friends, welcome to Mr&Mrs. விக்னேஷ் வியூஸ். இன்னைக்கு நம்ம சிக்கன் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கணும். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, 1 டேபிள் ஸ்பூன் தயிர். இந்த மசாலாவை இப்போ மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலாலாம். இப்போ இதில் 1/2 லெமன் பிழிஞ்சு விட்டுடணும். ½ லெமன் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். மறுபடியும் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை 1/2 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். 1/2 ஹவராக ஊற வச்ச 1/2 கிலோ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. 1/2 கிலோ சிக்கனுக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு கறியை இதில் போட்டுடலாம். கறி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். சிக்கன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்க சிக்கனையும் பொரிச்சிக்கலாம். சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.